உங்க ஹஸ்பண்டுக்கு டாக்டர் என் ஹஸ்பண்ட் எப்படியாவது காப்பாத்திருக்கேன் டாக்டர். உயிருக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்ல, மூளையில கொஞ்சம் சின்னதா பிரச்சனை இருக்கு. அதை சரி பண்றதுக்கு ஒரு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர். 1000 2000 5000 எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல டாக்டர். என் தலை அடமான வச்சு அதை கொண்டு வந்து கொடுத்துறேன் டாக்டர். எப்படியாவது காப்பாத்தீங்க டாக்டர். ஒரு 10,000 தானே டாக்டர். நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் டாக்டர். என் ஹஸ்பண்ட் முதல்ல காப்பாத்தீங்க டாக்டர். ஒரு 10 லட்ச ரூபா மட்டும் செலவாகும். கொண்டு வர முடியாது டாக்டர். என்னால அவ்வளவு பைசா கொண்டு வர முடியாது. 10 லட்சம் ரூபா 10 லட்சம் ரூபாய்க்கு நான் எங்க போறது? இவங்கெல்லாம் இன்னைக்குதான் இவருக்கு மூளையில பிரச்சனைங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் கல்யாணம் பண்ண அன்னைக்கே இவருக்கு மண்டையில மூளை இல்லைங்கிறத கண்டுபிடிச்சேன். மூளை இல்லாதவருக்கு மூளையில பிரச்சனை. உங்க ஹஸ்பண்ட்